அதாவது எதிர்கட்சிகளை குறை சொல்லணுங்கிறதுக்கா இல்ல, சாட்சியங்கள் பூர்வமாக மத்த பூர்வமாக ஒரு பெரிய டாக்ஸ் பே பண்ணி உங்க பணம் எங்க பணம் வரி செலுத்துவத பணத்தை கொள்ளையடிக்கிறது, ஹெலிகாப்டர் வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன்னு சொல்லி இதை எப்படி மக்கள் பொறுத்திருக்கலாம்? இன்னைக்கு ஊடகங்கள் கொண்டு வர அளவுக்கு பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிற இந்த சூழ்நிலையில ஊழல் குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னு சொன்னா ஊழல்வாதிகள் தன்னுடைய ஊழலை குறைக்க மாட்டாங்க. அதாவது இத்தாலியை பொறுத்தவரையிலே ஊழலுக்கு எதிராக இருக்கிற நாடா, நான் ஒரே வழியில் கேட்கிறேன், ஊழலுக்கு எதிராக இருக்கிற நாடான்னு கேட்கிறேன் சார். அவங்க சட்டத்துல ஊழல் இருக்கக்கூடாதுன்னு தான் அவங்க வச்சிருக்காங்க, அந்த சட்டத்துல இருக்கு. ஆனா அவங்க பிசினஸ் போறாங்க, கவர்மெண்ட் அதுல 30% இன்வெஸ்ட் பண்ணிட்டு சட்டத்தை சார்ந்து இருக்க போறாங்க, அந்த பிசினஸ் சார்ந்து இருக்க போறாங்கிறது நம்ம ஒரு தகவலை அங்கு இத்தாலியில இருந்து கசிய விடுகிறார்கள். இம்மாதிரியான பேரங்களில் இடைத்தரகர்கள், கமிஷன்கள் என்பதெல்லாம் சகஜம் அப்படின்றாங்க. அந்த வார்த்தையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா, ஏற்றுக்கொள்ளலாமான்னு கேட்கிறேன். அவங்க சொல்றாங்கன்னா முழு அனுபவத்தோட சொல்றாங்க இந்த மாதிரி இதெல்லாம் சகஜம் அப்படின்ட்டு. ஆனா அவங்க பே பண்ணவங்க எந்த அளவுக்கு இந்த டீலை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாங்கன்றது இன்னும் நமக்கு தெரியாது. சரி, இது வரைக்கும் தெரிய வரல. அதுக்கான ஆணித்தரமான எந்த விதமான ஒரு விஷயமும் வரல. அது வருமானால் இந்த மாதிரி ஆயிருக்குது. ஆனா இவரு விமானப்பட தளபதி அவர் தியாகி சொன்னது பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி டீல் பண்ணியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க எனர்ஜி செக்டார்ல தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்றது மட்டும் அவ்வளவுதான் எனக்கு தெரியும்னு சொல்றது கொஞ்சம் ஐயத்தை ஏற்பாடு. ஏன்னா இந்த தொடர்புடைய ஊழல் அவருடைய உறவினர்கள் அது தெரிந்த விவகாரமாக தான் இருக்கிறது. இதுல அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்தப்படாமலா இருக்குது என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது இல்லையா? ஒட்டுமொத்தமாக இப்போ நம்முடைய ஊழல் கூடாதுன்னும் போது 95வது இடத்துல ஊழல் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் மற்றும் பல ஆர்கனைசேஷன் சொல்லி இப்ப இந்தியா 95வது இடத்தில் ஊழல் நிறைந்த நாடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற போது என்னுடைய தயாரிப்பாளர்கள் பட்டியலை கொண்டு வந்து கொடுத்தார். அது உண்மையிலே எவ்வளவு கொண்டாந்தாருன்னு தெரியல. ஏழை எளிய மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சுவிஸ் வங்கியில் கருப்பு பணமாக வைத்திருக்கும் முதல் 13 இந்தியர்களுடைய பெயர்கள் விக்கிலீக் வெளியிட்டிருக்குன்னு சொல்றாரு. அதுல பாத்தீங்கன்னா ராஜ் பவுண்டேஷன் 1,89,000 கோடி, அர்ஷத் மேத்தா 1,35,800 கோடி, அதே மாதிரி லல்லு பிரசாத் யாதவ் சொல்லி போட்டு 78,900 கோடி, ராஜீவ் காந்தின்னு போட்டு 19,800 கோடி போட்டிருக்காங்க. கருணாநிதியும் போட்டு அது என்ன தெரியல. ஆனா இது எந்த உண்மையை தெரியல. 35,000 கோடி, சிதம்பரம் 32,000 கோடி, சரத்பவார் 28,000 கோடி, கலாநிதி மாறன் 15,000 கோடி, HD குமாரசாமி 14,500 கோடி ரூபாய், சிந்தியா 900 கோடி. உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்காக சொல்றேன். கேப்டன் பிரகாஷ் 8,200 கோடி, ராஜா 7,800 கோடி, சுரேஷ் கல்மாடி 5,900 கோடி. இந்த லிஸ்ட், இந்த பட்டியல் இணையதளத்தில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிற விவரங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்ட என்ன இத்தனை கோடி விக்கிலீக்ஸ் இந்த விவரங்கள் கருப்பு படமாக எடுத்திருக்கிறார்கள். பண்ணிட்டீங்க. அதாவது காங்கிரஸ் அரசாங்கத்தில் மத்திய குறை சொல்லணும்னு ஒரு முடிவு நான் சொல்றேன் சார். இப்ப மலைக்காணி மேல 1,500 கோடி இருக்குது, அவர் மேல 1,500 கோடி, உங்க மேல இந்த பட்டியல் உண்மையாக கூடாது என்றுதான் அது நன்றி ஐயா, அவங்களுக்கு நன்றி. காங்கிரஸ் சார்பாக நன்றி சொல்றது இருக்கக்கூடாது. ஆனா இருக்குது சார். இது சார் இணையதளத்தை இன்னைக்கு யார் வேணா வெப்சைட் ஓபன் பண்ணலாம், இமெயில் ஓபன் பண்ணலாம், ட்விட்டர்ல விக்கிலீக்ஸ் என்பது அது ஒரு பெரிய அரசியல் சாசன சட்டம். நல்லா சொன்னார். ஒரு நாட்டுக்கும் ஒரு சட்டம் இருக்கு சார். எந்த நாடுமே ஊழலை ஆதரிக்காது. அது சர்வாதிகார நாடாக இருந்தாலும் சரி, ஜனநாயக நாடாக இருந்தாலும் சரி, ஊழலை ஆதரிக்க மாட்டாரு. அது நம்ம இந்திய நாடு ஊழல் சார் நீங்க அதாவது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா சார் கிரண் பேடி தேசிய கொடி வேற இது பண்ணீங்கன்னா தேசிய கொடி எப்படி வச்சுக்கணும் ஒரு வரமுறை இருக்குது. அது கூட இல்லாத மேடையெல்லாம் ஆட்டக்கூடாது சார். ஒரு தெரியும் IAS அதிகாரி எனக்கு கருத்து சொல்றேன். தேசிய கொடி எப்படி பிடிக்க வேண்டும் என்று ஒரு வரமுறைகள் இருக்கின்றது. அதை கூட தெரியாம ஒரு IPS அதிகாரி வேற கேள்விக்குதான் சார் அண்ணா சார் ஒரு சின்ன கேள்வி சொல்லுங்க. இந்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த பட்டியல்ல உள்ளவங்க கருப்பு பணம் வச்சிருக்கவங்க இருக்காங்களா இல்லையா? இந்த பட்டியல் யாராவது கருப்பு பணம் இருக்கா இல்லையா? தெரியுமா? விவரம் கிட்டதான் பேசுறேன். 1,000 கோடி இருக்குன்னு சொன்னா நீங்க நம்பிக்கை வேணும்.
சாமி கிட்ட ஒரு பைசா தப்பா பண்ணா அரசியலும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி நான் வந்து எந்த தூக்கு போட தயாரா இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் நீதியின் குரல் அவர் தான் சொல்லுவாரு சார். நான் என்ன சொல்றேன், இந்த பட்டியல் வந்து ஆதாரபூர்வமா குறைப்பதற்குங்கிறது என்னுடைய வாய்ப்பு. உண்மை இருக்காதா இது உண்மை இருக்கிறதா என்கிற கேள்வியுடன் தான் ஆரம்பித்தேன். இந்த விக்கிலீக்ஸ் வெளியிட்ட பட்டியல் இதை தொடர்புடையவர்கள் ஆரம்பத்திலேயே மறுத்திருக்கிறார்கள். கருணாநிதி உட்பட மறுத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனை மறுத்திருக்கிறார்கள். இது தவறான தகவல் என்று அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். எனக்கா கருத்து போனமா சுவிஸ் வங்கிகளா கதை விடுகிறார்கள், தவறான கருத்தை பரப்புகிறார்கள் என்கிற ஒரு கருத்தை அவர்கள் அறிக்கை விட்டு வெளியிட்டிருக்கிறார். சின்ன விஷயம், அதாவது அசைன் ஒரு பத்திரிகை வரும், ஆங்கில பத்திரிகை, ஜார்ஜ் பெர்னாண்டஸுடைய தயவுல நடக்கிற பத்திரிகை. அந்த பத்திரிகையில இருந்து கலைஞர் கருணாநிதி, நான் கலைஞர் கருணாநிதி எவ்வளவு மரியாதை, அவருக்கு வந்து எத்தனை சொத்து இருக்கு, எத்தனை சொத்து இருக்கு, அவங்க குடும்பத்துக்கு என்ன இருக்கு, என்ன இருக்கு, 86 ஐட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த 86 ஐட்டத்தை கூட்டி பார்த்தா இதெல்லாம் அதிகம். நான் என்ன சொல்றேன்னா, அவர் எத்தனை ஏக்கர், எத்தனை பண்ணை வீடு, எத்தனை இடம், கோபாலபுரம் அப்படின்னு சொல்லி டீடைல்ஸ் என்ன நான் என்ன சொல்றேன்னா, பத்திரிகையுடைய உள்ளோக்கம் நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் ஹெலிகாப்டர் ஊழல் பத்தி நீங்க பேசிய காரணத்தினாலே இல்ல சார், நான் ஒரு சின்ன உதாரணம் சார். ஹெலிகாப்டர் மாறக்கூடாது எந்த பாராமீட்டர் அப்படிலாம் கிடையாது சார். எந்த பாராமீட்டர் டிஸ்கஷன் போட்டது ஹெலிகாப்டர் ஊழல். ஹெலிகாப்டர் ஊழலை பத்தி இதெல்லாம் பேசினே போன நேரம் ஒரு நாளைக்கு நீங்க விவாதம். நாங்க எல்லாருமே நீங்க ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன் ஹெலிகாப்டர் பத்தி இன்னும் சரியான விவரங்கள் சரியான விவரங்கள் யாருக்கும் தெரியாது. உண்மையை சொல்லுங்க, தெரிஞ்ச சொல்லப்படுமா எனக்கு தெரிஞ்ச ஊடகங்களை தெரியுது சார். ஆனா யாருக்கு தெரியாது, மிக தெளிவாகவே தெரிந்திருக்கிறது. இந்திய தரப்பில் 360 கோடி ரூபாய் பணம் 10 விழுக்காடு கைமாறி இருக்கிறது. அதாவது இத்தாலிய அரசே வெளிப்படுத்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த பத்திரிகைகள் தான் சார் பார்த்தா சார் இத்தாலி அரசு கவர்மெண்ட் ஆபீஸ், அதான் இத்தாலி அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்களா சொல்லுங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் அனௌன்ஸ் பண்ண சார், நீங்க வந்து ஊடகங்கள் பத்திரிகைகளுக்கே நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா வாழ்க்கையை நடத்த முடியாது சார். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் சொன்ன மாதிரி ஊழலே ஒரு பிரச்சனை சார். நீங்க வந்து இதனால அப்துல் கலாமை பேசுகிற பொழுது நான் கருத்தை சொல்லணும் தெரிவித்திருக்கிறோம். அப்துல் கலாம் காலத்திலே அவர் குடியரசுத் தலைவராக இருந்த போது அவருடைய மேசையின் மீது பல கோப்புகள், ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த கோப்புகள் மீது அவர் எந்த விதமும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன் காரணமாக அவர் சொன்ன ஒரு கருத்து தான் சார் சொல்றேன். அதாவது இந்தியாவுடைய வாழ்க்கை முறை, சட்ட திட்டங்கள், அணுகுமுறை, சமூக கலாச்சாரம் வந்து இன்னைக்கு வந்து எதை வேணா யார் வேணா பேசலாம். இது ஒரு தவறு நடந்த நீங்க எப்ப தெரியுமா, நீங்க வந்து கோபமா 2 பேரும் நாங்க வந்து மூடி மறைச்சு இவருதான் குற்றவாளி, இந்த தியாகி குற்றவாளி சொன்னதுக்கு அப்புறம் காங்கிரஸ் சார் தவறு செய்தார் நான் ஏற்றுக்கிறேன் சார், நான் செய்ய மாட்டோம். நீ உறுதி அளிக்கிற உறுதி. ஆனா இப்ப என்ன பிரச்சனை நமக்கு அச்சமாக இருக்கிறது என்று சொன்னால், இங்கே இருந்து 3 ஆதாரங்களை தேடி புறப்பட்டிருக்கிறது. ஆனா அதே நேரத்தில் இடைத்தரகராக செயல்பட்ட கைடோ எஸ் செக் என்கிறவர் ஆவண அழிப்பு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற தகவலும் வந்திருக்கிறது. என்னதான் வந்து ஹார்ட் டெஸ்க் நமக்கு கிடைச்சிருந்தாலும் கூட மேலும் இந்திய தரப்பு தகவல்கள் மூடி மறைக்கப்பட்டது என்று சொன்னால், ஏன்னா பொதுவா ஏன்னா இம்மாதிரியான இடைத்தரகர்கள் அவர்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த கமிஷன் தொகை, இதற்கான ஆதாரங்கள் போதிய அளவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகவே இளைவரையில் தாய்வரையாகத்தான் அவர்கள் செய்திருப்பார்கள். இதிலிருந்து எப்படி ஆதாரங்கள் வெளிப்படும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ரொம்ப சரியா சொன்னீங்க. தப்பு பண்றவங்க வந்து ஆதாரம் வச்சுட்டு பண்ணுவாங்கன்றது வந்து நம்ம எதிர்பார்க்கறது தெரியாது. பட் ஆனா எல்லா தப்பு பண்றவங்களும் ஏதாவது ஒரு ஆதாரத்தை விட்டு போயிட்டோம். அது பேஸ் பண்ணி தான் ஃபாரன்சிக் சயின்ஸ் இருக்கு. அந்த ஆதாரம் அங்கேயே தான் இருக்கும். அவங்க அடிக்க முயன்றாலும் அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து எடுக்குது. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, வெள்ளம் சாப்பிடுறோம் ஒருத்தன், விரல் சூப்புறோம் ஒருத்தன் கதையா, கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறோம் ஒருத்தன், கைமிஷன் வாங்கிட்டு போறோம் இன்னொருத்தரம் இருந்துடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரியான விவரங்களும் நாம இப்ப இதுல பார்க்க. அதாவது நீங்க சொல்ற மாதிரி லீகல் எவிடன்ஸ், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கிடைக்கலாம். இப்போ ஒரு சாட்சியத்தை அழிச்சிட்டாங்க, அப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும் போது, அந்த சாட்சியத்தை அழிச்சவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அதுல கோர்ட்ல போய் நான் உள்ள சொல்லிடுறேன், என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, எத்தனை பேர் வந்து ஓரலா போய் ஒத்துக்கிறாங்க. அந்த மாதிரி எத்தனையோ எவிடன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரைமா கேஸ் இருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்ல ரிப்போர்ட் கொடுத்திருக்கோம்.
கோர்ட்ல கொடுத்திருக்காங்க, கோர்ட்ல ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதனால இட்டாலியன் கவர்மெண்ட் ரொம்ப கிளியரா இருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்ல மூடி மறைச்சு சாமார மாதிரி மூடி மறைக்கல சார். இது சொல்ற மாதிரி சுவிஸ் பேங்க்ல ஆர்ட் டிஸ்கவுண்ட் மறைச்சாருன்னு வச்சுங்க, இட்டாலியன் கவர்மெண்ட் ஜுடிஷியல்